எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து இந்த ஒரு வார்த்தை மட்டும் நான் கேட்டுட்டே இருக்கேன். என்னென்னா, மற்றவங்க என்ன பேசுவாங்க, மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நம்ம பேரண்ட்ஸ் அப்படி ஒரு லைஃப்பில் வளர்த்துட்டாங்கல்ல, அதுதான். அப்போது பெற்ற பசங்க மேலே, பெற்ற பிள்ளைங்க மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஒன்று சொல்கிறேன், மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, மற்றவங்க என்ன பேசுவாங்கன்னு அப்படி ஒரு லைஃப்பை எங்களை வாழ வைக்கிறீங்கல்ல, அது ஒரு லைஃபே இல்லை. ஒரு நாள் உங்கள் பசங்களோட நீங்கள் உட்காந்து உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு எது பிடிக்காது அப்படின்னு ஒரு நாள் உட்காந்து பேசி பாருங்கள். அதில் கிடைக்கிற சந்தோஷம் எதுவுமே இல்லை. இதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, மற்றவங்க என்ன பேசுவாங்கன்னு நினச்சிட்டு ஒரு லைஃப்பை வாழ வைக்கிறீங்கல்ல, அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. நான் சொல்கிறது சில பேருக்கு ரிலேட் ஆகும் நினைக்கிறேன். அப்படி இருக்கிறவங்க என்னிடத்தில் கமெண்ட் பண்ணுங்க.